கார் மேல ஒரு ட்ரக் மோதினா என்ன ஆகுங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுக்காக ஃபர்ஸ்டா ஒரு ட்ரக்கையும் ஒரு காரையும் கொண்டு வந்து ரெடியா வச்சிருக்காங்க. பெரிய கிரவுண்டுக்கு நடுவுல ஒரு காரை நிப்பாட்டி ட்ரக்க வேகமா ஓட்டிட்டு வந்து அந்த கார்ல இடிச்ச உடனே அந்த காரோட ஃப்ரண்ட்ல கொஞ்சம் டேமேஜ் ஆகுது. அதை மறுபடியும் சரி பண்ணி அந்த காரை நிப்பாட்டுறாங்க. இப்போ அந்த காரை மறுபடியும் இடிக்கும் போது காரோட ஃப்ரண்ட் போர்ஷன் ரொம்பவும் டேமேஜ் ஆகுது. இப்போ அந்த காரை சைடுல இருந்து இடிச்சு பார்க்கும்போது காரோட சைடு கிளாஸஸ் எல்லாமே தூள் தூளா உடைய ஆரம்பிக்குது. அப்புறம் என்னாச்சுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த உலகத்திலேயே விலை மதிக்க முடியாத ஒண்ணுன்னு நீங்க எதை நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணிருங்க. ஃபைனலா மறுபடியும் அந்த காரை தூரத்துல இருந்து இடிக்கும் போது அந்த கார் ரொம்பவும் நசுங்கி பார்ட் பார்ட்டா டேமேஜ் ஆயிடுச்சு.